விவசாய நண்பர்கள் மற்றும் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் பாலா ட்ரக்ஸ் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் செகண்ட் ஹேண்ட் கண்டிஷனில் ஈச்சர் டிராக்டர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயிலை தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நண்பர்கள் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்க்குறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி மறக்காமல் ஆல்னு செட் பண்ணிக்கிங்க. இப்போ நம்ம பார்த்துருக்க டிராக்டருடைய பிராண்டுன்னு பார்க்கும்போது ஈச்சருங்க. ஈச்சரில் என்ன மாடல்லாம் 5660 மாடல் டிராக்டர் தாங்க. இந்த டிராக்டருடைய மாடல் ஆஃப் இயர்ஸ்ன்னு பார்க்கும்போது 2010 மாடலுங்க. ரீசேஷன் 2011ங்க. நம்பர் ஆஃப் ஓனர்ஸ்ன்னு பார்க்கும்போது செகண்ட் ஓனருங்க. டிராக்டர் வந்து யூஸ்டு ரன்னிங் கண்டிஷன் தான். இன்ஜின் கியர் பாக்ஸ் எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இல்லைங்க, தெளிவான கண்டிஷனில் இருக்குது. ஸோ ஆயில் பிரேக்கு நார்மல் ஸ்டேரிங் டிராக்டர் தாங்க. டயர் கண்டிஷன்லாம் பார்க்கும்போது ஃப்ரண்ட் டயர் வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஒரு 30-40% பக்கமாக இருக்குது. பேக் டயர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50-60% பக்கமாகவே இருக்குங்க. டயர் கண்டிஷன் தான். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு எஸ்ட் அப்படிங்க டாப்பு, பம்பர், ஊக்குப்பெட்டி எல்லாமே இருக்குங்க. இருக்கிற கண்டிஷன் அப்படியே வந்து சேல்ஸ் பண்ணிவிடுவாங்க. எதையும் ரிமூவ் பண்ண மாட்டாங்க. டிராக்டருடைய பெயிண்ட் எல்லாமே ஒரிஜினல் பெயிண்ட்டு தான். எந்த இடத்துலையும் பெயிண்ட் அச்சுமா அந்த மாதிரி எதுவும் இல்லைங்க. டிராக்டர் நல்ல ஒரு குட் கண்டிஷனில் இருக்குது. நெக்ஸ்ட் இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டம் ஆத்தூரில் இருக்குங்க. ஸோ நெக்ஸ்ட் இந்த டிராக்டருடைய ப்ரைஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா 2,90,000 சொல்லியிருக்காங்க. இது வந்து ஃபிக்ஸடு ப்ரைஸ் இல்லைங்க. நேரடியாக வந்தீங்கன்னா ரேட்டை கொஞ்சம் கம்மி பண்ணி தரலாம்னு சொல்லி இந்த டிராக்டருடைய ஓனர் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த டிராக்டருடைய ஹெச்பி கேட்டகரின்னு பார்க்கும்போது 50 ஹெச்பி கேட்டகரிங்க. ஸோ டிராக்டர் வந்து நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. தேவைப்படுற நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு நேரடியாக போய் பார்த்து பேசி ரேட்டை கம்மி பண்ணி எடுத்துக்கலாம் நண்பர்களே. ரேட்டு வந்து ஃபிக்ஸடு இல்லை. டிராக்டர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டிராக்டர் தான். எல்லா யூசேஜுக்கும் இந்த டிராக்டர் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். தேவைப்படுற நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரடியாக போய் பார்த்து ரேட்டு கம்மி பண்ணி எடுத்துக்கலாம். எதையும் ரிமூவ் பண்ண மாட்டாங்க எக்ஸ்ட்ரா அப்படிங்களா. நெக்ஸ்ட்டு ரேட்டும் ஃபிக்ஸ்டு இல்லைங்க. ரேட்டு வந்து கம்மி பண்ணி கொடுத்துருவாங்க. தேவைப்படுற நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரடியாக போய் பார்த்து பேசி ரேட்டு கம்மி பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரியான அப்டேட்ஸ்களை நீங்கள் ரெகுலராக தெரிஞ்சுக்கலாம். நம்ம பாலா ட்ரக்ஸ் சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். மறக்காமல் பக்கத்தில் பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கிங்க. இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.